Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு unboxing வீடியோ தான். இன்னைக்கு நான் 3 விதமான ப்ராடக்ட் Amazonல இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எப்படிலாம் இருக்குன்னு ஒவ்வொண்ணா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு சாலட் பவுல் தான். இது நான் மெயினா சப்பாத்தி மாவு பிசையறதுக்காக வாங்கியிருந்தேன். சப்பாத்தி மாவு பிசையலாம் நம்ம கேக்குக்கு பேட்டர் ரெடி பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்ரீ அண்ட் சாம் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஷைனிங்காக பாலிஷ்டாக நல்லாவே இருந்துச்சு. பட் தின்னாக இருந்தது, கொஞ்சம் தக்கையாகவும் இருந்தது. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. நல்ல ஸ்பீஷியஸாக இருந்துச்சு. நம்ம மாவு போட்டு பேசுகிற அளவுக்கு நல்லாவே ஸ்பீஷியஸாக இருந்தது. ஒரு நல்ல ப்ராடக்ட், சூப்பரான ப்ராடக்ட். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேசரோல் செட் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா nirlon அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேசரோல். அதிலே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேசரோல்னு. இது 22 சென்டிமீட்டர் டயாமீட்டர் உள்ள ஒரு கேசரோல். 3.6 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. இது இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த கேசரோல் பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் லிட்டோடு வந்திருந்தது. லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இது கூடவே ஒரு பில் ப்ளஸ் ஒரு தேங்க்யூ கார்டும் அட்டாச் பண்ணியிருந்தாங்க. கேசரோல் ரொம்ப அழகாக இருந்தது. தூக்கும்போது நல்லாவே வெயிட்டாகவே இருந்துச்சு. நல்ல ஒரு மிரர் ஃபினிஷிங்கோட உள்ளே ஒரு மேட் ஃபினிஷிங்கோட சூப்பராக இருந்துச்சு. கீழே பாட்டமில் அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ட்ரைப்ளை குக்வேர் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போவுமே நம்ம குக்கிங்க்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ட்ரைப்ளை தான். ட்ரைப்ளை நல்லா ஈவனாகவே ஹீட் ஆகும். ஃபாஸ்ட்டாக குக் பண்ணிடலாம். குக் பண்ணிவிட்டு அப்படியே சர்வும் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கேசரோல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மோல்டிங்கெல்லாம் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஹேண்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஹேண்டில் ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தது. ஒரு நல்ல ப்ராடக்ட்டு. நல்ல ஸ்பேஷியஸாக இருந்தது. இது பார்த்திங்கன்னா அகலமாக இருந்தது. 3.6 லிட்டர் அப்படிங்கிறதுனால நல்லாவே அகலமாகவே இருந்துச்சு. நம்ம ஒரு சிக்கன் கிரேவி அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு நல்லாவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு. லிட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. லிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த எட்ஜெல்லாம் ஸ்டீல் ஃபினிஷிங்கில் ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு லிட்டு. நல்ல ஸ்டைலிஷாக நல்ல ரிச் லுக்காக இருந்தது. நம்ம கிச்சனில் வைக்கும்போது நல்ல ரிச்சாகவே இருக்கும். நம்ம ஹேண்டில் நம்ம பிடிச்சி தூக்கிறதுக்கு அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது லிட்டு. நல்ல ஒரு சூப்பரான ப்ராடக்ட். nirlonல நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நான்ஸ்டிக் ப்ராடக்ட்ஸ், டெஃப்லான் ப்ராடக்ட்ஸ்லாம் கூட அவைலபிளாக இருக்குது. இந்த கேசரோல் எனக்கு nirlonல ரொம்ப பிடிச்சிருந்தது. நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு கேசரோல் தான். பட் Wonderchef அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். Wonderchef ஒரு நல்ல பிராண்டு. இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நைஜெல்லா 3-ply ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேசரோல்னு. இதில் ஒரு சர்விங் ஸ்பூனும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா 20 சென்டிமீட்டர் டயாமீட்டர் உள்ள ஒரு கேசரோல். 3 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. nirlonல பார்த்திங்கன்னா 22 சென்டிமீட்டருங்கிறதுனால கொஞ்சம் அகலமாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா 20 சென்டிமீட்டர். இது இண்டக்ஷன், கேஸ் ஸ்டவ், ஹாலஜன் இப்படி எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதில் 3-ply கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அதாவது ட்ரைப்ளைனா என்ன அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் லேயர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், செகண்ட் லேயர் அலுமினியம், தேர்ட் லேயரும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் உள்ளது அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு 10 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. அப்போ 10 இயர்ஸ் வாரண்ட்டினா எந்த அளவுக்கு ப்ராடக்ட் ஒரு ஒர்த்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்துக்கணும். இது சஞ்சீவ் கபூர் சாரோட ஒரு ப்ராடக்ட்டு. அவங்க என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் அவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த வாரண்ட்டி கார்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் இருந்துச்சு. இப்போ இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணதுமே சூப்பராக இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் லிட்டோட வருது. லிட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. லிட்டுமே நல்லாவே வெயிட்டாக இருந்தது.
கேசரோல் வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்தது, நல்ல கனமாக இருந்துச்சு. 10 இயர்ஸ் வாரண்ட்டி அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு ப்ராடக்ட் ஒர்த்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து நல்ல வெயிட்டாகவே இருந்துச்சு கேசரோலு. இந்த சர்விங் ஸ்பூனில் வண்டர் செஃப் அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணியிருந்தாங்க. சர்விங் ஸ்பூனுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே இருந்தது. கேசரோல் நல்ல வெயிட்டு, நல்ல ஹெவி, நல்ல மிரர் ஃபினிஷிங்களோட சூப்பராக இருந்தது. அதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க வண்டர் செஃப்னு, இண்டக்ஷன் பாட்டம், ஹாலஜன் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம், எத்தனை லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டமில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது ப்ராடக்ட்டு. ஹேண்டில்லாம் வந்து பயங்கரமாக மோல்ட் பண்ணியிருந்தாங்க. ஹேண்டில் ஆஸ் யூஷுவல் நம்ம நிர்லானில் என்ன ஹேண்டில் இருந்துச்சோ அதே சேம் டிசைனில் தான் இந்த வண்டர் செஃப்லேயும் இருந்துச்சு. சூப்பராகவே இருந்துச்சு. திக்னஸ் வந்து நல்ல பயங்கர திக்னஸாக இருந்துச்சு. அவங்க அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க 2.4 mm திக்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு நல்ல திக்காகவே இருந்துச்சு. ட்ரைப்ளை அப்படின்னு வரும்போதே நல்லா திக்காகவே இருக்கும். ட்ரைப்ளை இஸ் த பெஸ்ட் ஆப்ஷன் ஃபார் குக்கிங். இப்போ ட்ரெண்டிங்காகவும் போயிட்டுருக்கு. நிறைய குக்வேர்ஸ் இப்போ ட்ரைப்ளையில் தான் வந்துட்டுருக்கு. நம்ம அலுமினியம், நான்ஸ்டிக் இதெல்லாம் வந்து ஹெல்த் வைஸ் நல்லதில்லை. அது எல்லாத்தையும் நம்ம தூக்கி போட்டுட்டு இதுதான் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். இது ஒரு தடவை நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா லைஃப் லாங் இது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து லிட்டு வந்து நல்லாவே இருந்துச்சு. லிட்டு ஹேண்டிலும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த எட்ஜஸ்லாம் வந்து ஷார்ப்பாக இல்லாமல் அது ஒரு மாதிரி மோல்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லாவே இருந்துச்சு. எந்த அளவுக்கு ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். லிட்டு நல்லாவே இருந்துச்சு. நல்ல ஒர்த்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். வண்டர் செஃப் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வைஸ் பெட்டராகவே இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல கேசரோல், நல்ல டீப்பாக இருந்துச்சு. கேசரோல் பார்த்திங்கன்னா வந்து நல்லாவே டீப்பாக இருந்தது. நிர்லான் வந்து நல்லா அகலமாக இருந்துச்சு. வண்டர் செஃப் பார்த்திங்கன்னா நல்ல டீப்பாக இருந்தது. இது 3 லிட்டர்ஸ், அது வந்து 3.5 சம்திங் லிட்டர்ஸ். 2 கேசரோலுமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லிங்க் வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அட்டாச் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.